ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தினேஷ் கவி சேனல். ரொம்ப நாள வீடியோவே வரலன்னு ரொம்ப கோவத்துல இருப்பீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ். வாரத்துல ஒரு நாளாவது ஷார்ட்ஸ் வீடியோ போட ஆரம்பிப்போம். ஷார்ட்ஸ் வீடியோ ரெகுலரா போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம வீடியோ எல்லாம் பாருங்க. காமெடி ரீல்ஸ் எல்லாமே எல்லா கண்டென்ட்டும் வருது. இன்னைக்கு என்ன வீடியோனா சேலஞ்ச் வீடியோ. என்ன சேலஞ்ச் தெரியுமா? ஸ்னீச் சேலஞ்ச், அதாவது தும்முறு சேலஞ்ச். இந்த இத ஒருத்தர் ரொம்ப எங்க வீடியோ நம்மளையே நம்பி கமெண்ட் பண்றாங்க பாருங்க. இந்த சேலஞ்ச் பண்ணுங்க காமிக்கிறேன். ஸ்னீச் சேலஞ்ச் வினோத் குமார் ஐடியில இருந்து ஸ்னீச் சேலஞ்ச் பண்ணுங்கக்கா, ப்ளீஸ்க்கா நிறைய கமெண்ட். எல்லா வீடியோக்குள்ளயும் அந்த கமெண்ட் வந்துருச்சு. சரி, டைமே கிடைக்கல. அவர் காலையில வேலைக்கு போயிட்டா நைட்டு வருவாரா, அதனால டைமே கிடைக்கல. இன்னைக்கு உட்காந்து பண்ணிடலாம். ரொம்ப நாள் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதை பண்ணிடணும். இதே மாதிரி நிறைய சேலஞ்ச் வீடியோ பண்ணலாம். நீங்க கமெண்ட் பண்ணுங்க எந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணலாம்னு. கண்டிப்பா பண்றோம். சரி, இது என்னன்னா மூக்குப்பொடி பாட்டியெல்லாம் போடுவாங்களே, அந்த மூக்குப்பொடியை வச்சிருக்கேன். இதுக்கு தும்மல் வருமானே எனக்கு தெரியல. அவர் வரும்னு சொல்றாரு, அது என்னன்னு பாப்போம். அதுக்காண்டி மூக்குல வரல, இதோ வர முடியும். சரி, இன்னைக்கு இதை பண்ணிடலாம். இது மூக்கு வச்சுட்டு சும்மாவே அலர்ஜி. இது சும்மா தூசி தட்டினா கூட தும்மல் வந்துட்டே இருக்கும். இவருக்கு இல்லாம வருதா, அவருக்கு இல்லாம வருதான்னு பாப்போம். அதான் நானே எடுத்து போடுறது மூக்கு ஓட்டு விட்டுருக்கிறான். இப்படி மூக்கு போட்டாலும் வரும். நீ எல்லாம் மூக்கு கிளவி எனக்கா போட்டுக்கிட்டு எனக்கு வரல மாதிரிக்கே ஒரு வழியை செஞ்சுக்கிட்டணும். மூக்கு எரிய ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்லையே, சளி பிடிச்சதுனால எனக்கு வரமாட்டேது. தும்மல் வந்துருச்சா? சரி, இந்த சேலஞ்ச் யார் அதிகமா தும்மல் அதான் சேலஞ்ச். நிறையா திரும்ப போடணும். 5 துணி எனக்கு அலர்ஜி. என்னடி திணிச்சுக்கு உள்ள மூக்குல? ஒண்ணு என்னாண்டது இல்ல, தும்மல் வரமாட்டேது. இன்னைக்கு அடப்பு வந்துச்சாப்பா, கண்ணுக்கு தெரியுது. கண்ணி தண்ணி தான் வருது, தும்மல் வரல. இந்த கண்ணி தண்ணி வர வீடியோவா வச்சுக்க. அப்போ தும்மல் வந்தது கண்ணி தண்ணி மறுபடியும் போட்டுட்டேன். உள்ள போய் மூக்குல அடைச்சுக்கிற போதுமா? என்ன மனுஷன் டுபா ஒரு மூக்கு பொடியா இருக்கு போல. என்னமோ கறி எஞ்சி கொடுத்துருந்தா வரல. போகுது தும்மல் வராட்டி நீ விட மாட்ட, இல்லாட்டின்னு அவங்க நான் நரிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. கண்ணீர் தெரிஞ்சு எனக்கு வருது, தும்மல் வர மாட்டேது. தும்மல் வர்றதுக்கு வேற என்ன பண்ணலாம்? இங்கிலீஷ்
ஒண்ணும் ஆகல. ஒண்ணுமே ஆகல. வேற ஏதாவது இன்னொரு தடவை. சரி வாடி சாமி. அப்படியே கேவலாசியத்தை எரியுது. சளி பிடிச்சிருக்கு வர. ஏற்கனவே ஊர்ல கிளைமேட் வர சரியில்லாம இருக்கு. என்ன கொடுக்க என்னடி உனக்கு மட்டும் வருது? மூக்கு போ. எங்க என் கட்சிப்பா காண வந்துருச்சுப்பா. ஒரு வழியா வந்துருச்சாப்பா. நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். எனக்கு வரணும்னா மூக்கு அடுத்து பார்த்தாலே வருது. கண்ணி தண்ணியே வருது எனக்கு. தும்மும் வரல. என்ன பாவம் செஞ்சமோ இப்படி தும்மும் கூட வர மாட்டேங்குது. இன்னைக்கு வேலையை போன மாட்டேன். தும்மாம விட மாட்டான். தும்முது நான் போட்ட நேரம் வர மாட்டேங்குது. கண்ணி தண்ணி என்னமோ மேல இருந்து வந்து கேட்டு ஒரு திறந்து குடிச்சு போல. ரொம்ப கஷ்டமாப்பா. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வரல. தும்முது அப்ப நான் ஆத்தே தும்மல் கூட வந்து வளைய மாட்டுது. இங்க வாட்டு கொட்டு வாங்கிருக்கான் ஜெயிச்சிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தும்மலே வரல. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இவங்களை கேட்ட வினோத்குமார் ஐடியில இருந்து கேட்டது அந்த ஸ்னேக் சேலஞ்ச் பண்ணியாச்சு. அவ்வளவு தும்மல் வரலையே. நாங்க என்ன சாரி ப்ரோ, எனக்கு தும்மல் வரல. அடுத்து இருந்தா ஏதாச்சும் வேற ஏதாவது ஐடியா பண்ணி வேற ஏதாவது பண்ணலாம். நெக்ஸ்ட் வேற ஏதாவது சேலஞ்ச் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட இன்ஸ்டா ஐடி வந்து கீழே டேக் பண்றோம். கண்டிப்பா எங்க இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.